வெல்கம் டு கோவை கசின்ஸ். இன்னைக்கு நம்ம சேனலில் சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ராகி வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈவினிங் டைம் லேசான மழை, சில்லுன்னு காற்று, சுட சுட மொறு மொறுன்னு காரமாக ராகி வடை, கூடவே சூடான ஒரு டீ சாப்பிட்றதுக்கு அடடா அவ்வளோ டேஸ்ட்டுங்க. இவ்வளோ டேஸ்டான ஒரு ராகி வடை எப்படி செய்கிறது வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். முதல்ல ராகி வடைக்கு தேவையான பொருட்கள் என்ன நம்ம பார்த்துடலாம். நான் இங்கே மெஷரிங் கப்பில் 3 கப் அளவுக்கு ராகி மாவும் 1/4 கப் அளவு அரிசி மாவும் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே 2 பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 3 பல்லு பூண்டு, 2 இன்ச் அளவு இஞ்சி, ரெண்டையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே 5 பெரிய சைஸ் பச்சை மிளகாயும் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட நான் முருங்கை இலை எடுத்திருக்கேன். உங்ககிட்ட முருங்கை இலை இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்ததுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, தேவையான அளவு உப்பு, 2 பிஞ்ச் அளவு பேக்கிங் சோடா சேர்க்கலைனாலும் பரவாயில்ல. அடுத்தது இங்கே ஒரு மிக்சிங் பவுலில் ராகி வடைக்கு தேவையான மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே இங்கே எடுத்து வச்சுருக்கிற ராகி மாவையும் அரிசி மாவையும் சேர்த்துக்கிறேன். கூடவே தேவையான அளவு உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகாய் தூள், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இலை, கொத்தமல்லி இலை, முருங்கை இலை, நம்ம பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு, கூடவே பொட்டுக்கடலை, கூடவே வெங்காயம், அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாவு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், நிறைய தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி கைகளில் கொஞ்சமாக தண்ணி விட்டு தெளிச்சு விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒட்டுக்கா தண்ணி விட்டோம்னா நம்மளுக்கு மாவனுடைய பதம் கரெக்டாக வராது. அதனால் பொறுமையாக தண்ணி தெளித்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம பிசைஞ்சு எடுத்துருக்கிற மாவனுடைய கன்சிஸ்டன்சி மாவை கையில் எடுத்தோம்னா இந்த மாதிரி இருக்கணும். இதை பொடிச்சு விட்டோம்னா நல்லா உதிரியாக விழுகணும். அப்போ தான் வடை நல்லா மொறுன்னு கிடைக்கும். அதிகமாக தண்ணி சேர்த்துடாதீங்க, மொறுப்பு இருக்காது. அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு பொறுமையாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இங்கே ஒரு இரும்பு வடை சட்டியில் வடைக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்து நல்லா காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுமே மாவை இந்த மாதிரி நல்லா உதுத்தி விட்டு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. மாவு இந்த மாதிரி எடுத்து நல்லா உதுத்தி விட்டுருங்க. அப்போது நம்மளுக்கு வடை நல்லா மொறுன்னு கிடைக்கும். உருண்டை பண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அந்த மொறுப்பு நம்மளுக்கு கிடைக்காது. ரொம்ப கேர்ஃபுல்லாக உதுத்தி விட்டு சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அடிக்கடி இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம எண்ணெயில் சேர்த்த மாவு நல்லா வெந்து மொறுன்னு ஆகி சுற்றிலும் இருக்கிற பபிள்ஸ் நல்லா கம்மியாகணும். அது வரைக்கும் நல்லா பொறுமையாக திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மொறுன்னு வெந்து சுற்றிலும் இருக்கிற பபிள்ஸ் எல்லாம் அடங்கினதையுமே நம்ம வடையை எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சுட நம்மளுடைய ராகி வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் பை பாய்.